ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பைக் வந்து ஏதோ ஒரு கேரேஜ்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆக்சுவலி ஃப்ரெண்டுடைய பட்டறை தான். ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் என்எஸ்க்கு வந்து விண்ட்ஷீல்டு போடும்போது. இது வந்து என்ன வண்டின்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். சில பேர் வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருக்கலாம். இது வந்து CBR250 தாரிக்கோட பைக் தான். அது லாஸ்ட் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த பைக்குக்கு தான் வந்து ஸ்பேர் வாங்க திருச்சிக்கு போயிருந்தோம். ஆக்சுவலி ஒரு பெரிய ட்ரிப்புக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் ஒரு சின்ன சின்ன ஒர்க்லாம் வந்து CBRக்கு வந்து வேலை இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கு, அப்புறம் இதில் ஆல்ரெடி மாற்றிட்டாங்க. பேக் சஸ்பென்ஷன் வந்து புதுசாக மாற்றிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியாது, ஏன்னா இதில் வந்து ABS யூனிட் வந்து மறைச்சிரும். ஆக்சுவலி இது 2 CBR இருக்குது இவங்ககிட்ட. தாரிக்கோட அண்ணன்ட்ட வந்து ஹாலித் அண்ணன்ட்ட ஒரு CBR இருக்குது. இது வந்து 2019 மாடலு. ஹாலித் அண்ணனோடது 2016 மாடலு. அது இப்போ வெளில போயிருக்கு. நான் வந்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். அது லுக் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள். இதுக்கான ஸ்பேர் வாங்குறதுக்கு தான் வந்து பெரம்பலூர் போகிறோம். ஸோ இந்த பைக் ரெடியாகிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பைக் ரெடி ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரிப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ட்ரிப்பு எப்போ என்னென்னு டேட்லாம் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல, லொக்கேஷனும் வந்து சூஸ் பண்ணல. ஆனால் 1000 கிலோமீட்டர் கவர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அப் அண்ட் டவுன் வந்து 1000 கிலோமீட்டர் கவர் பண்ணுற மாதிரி, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான். இங்கே ஹோண்டா எக்ஸ்பிளேட் வந்து ஒரு சின்ன ஒர்க், அதை பார்த்துட்ருக்காங்க. நான் சொன்ன ஹாலித்தன வண்டி இதுதாங்க, CBR250. இதோட லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஹாலித்தனை வாங்கி பெயிண்டிங் பண்ணது. எப்படி இருக்குது பாருங்கள் லுக்கு. இந்த பைக்கை ஓட்டினதுக்கப்புறம் தான் எனக்கு CBR மேலே செம்ம க்ரஷ் ஆகிடுச்சு. ஏன்னா செம்ம ராவாக இருக்குது இந்த பைக்கு. இதில் வந்து ABS யூனிட் மட்டும்தான் இல்லை. ABS மட்டும் இருந்ததுன்னா இது வந்து கம்ப்ளீட் பேக்கேஜ்னு நான் சொல்லுவேன். இந்த பைக்கும் நம்ம ட்ரிப்புக்கு வருது. ஸோ 2 CBR250, அப்புறம் நம்ம பைக்கு Suzuki V strom 250. ஸோ இது 3மே இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது இல்லாமல் இன்னொரு சுசுக்கியும் வந்து நம்மளோட ஜாயின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது Suzuki 1000cc, அது சூப்பர் பைக் ஆக்சுவலி. ஸோ அந்த பைக்கும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா 2 Suzuki 2 ஹோண்டா, 2மே இன்டர்நேஷ்னல் பிராண்டு, வேறு லெவலில் இருக்கும். ஏன் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஓ, நீங்கள் 120ல் போவீங்களோ? என்ன இருக்கிற நீ இருக்கிறதே பார்க்கலடா. இந்த பைக்கை பின்னாடி தள்ளுறதாண்டா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வெயிட்லெஸ் தான், ஆனால் பின்னாடி தள்ளுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பைக்கில் போகிறோம். இந்த CBRல தான் பெரம்பலூர் போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சோலோவாக ரைட் பண்ண போகிறேன் இந்த பைக்கில். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் டாப் ஸ்பீட்லாம் செக் பண்ண மாட்டேன். 90 to 100 எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சிங்கிளில். பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் உங்கள் CBR மாதிரி வருமா? அது இந்த பைக் மாதிரி வருமா? காலையில் எத்தனை மணிக்கு திரும்ப பிளான் பண்ணோம்? 9 மணிக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். 9 to 10 மணி. ஆனால் டைம் பாருங்கள், 11:05 ஆகிடுச்சு இங்கேவே. எப்படியோ வந்து ரிட்டர்ன் வரதுக்கு 1 மணி 1:30 ஆகிடும்னு நினைக்கிறேன். ஆமாப்பா. அப்போ நான் 12 லிட்டரா ட்ரிப்பு போகிறதுக்காக இப்போயே 100 ரூபா போட்டு சேர்த்து வச்சிட்ருக்கேன். 400 கிலோமீட்டர் ஓட்டலாம்டா ஃபுல் டேங்க் பண்ணா. நம்ம தான் ஆஃப் டேங்க்லேயே திரும்பி ரீஃபில் பண்ணிடுவோமே. 13. அப்போ என்னை தாண்டி ஒரு 40 கிலோமீட்டர் போயிடுவீங்க. ஆனால் எங்களுக்கு அந்த 2 லிட்டருக்கு பெட்ரோல் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஆமாம். இல்லை, நீங்களும் ஹாஃப் டேங்க் தான் மெயின்டைன் பண்ணணும். ஹாஃப் டேங்க் மெயின்டைன் பண்ணனா நான் சொல்கிறேன், மினிமம் அந்த 2 லிட்டர் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிற கான்செப்ட். அண்ணா, இந்த 120 140லாம் போகக்கூடாது. அதான் 90 to 100 தான். சரியா? திருச்சியிலேருந்து வரும்போது ஒரு வேலை பண்ணீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
கார்னரிங் பண்ணும்போது சூப்பராக இருக்குது. இந்த பைக்கை வச்சு நிறையா ஃபன் பண்ணலாம்னு நினைக்கிறேன் சோலோ டிரைவில். ஸ்பீட் பிரேக் எதுலேயுமே நிப்பாட்டல. ஆனால் நான் எந்திரிச்சு நின்றுட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் சஸ்பென்ஷன். அதனால் நான் எந்திரிச்சு நின்றதுனால ஸ்பீட் பிரேக்கில் போனதே எனக்கு தெரியல. அந்தளவுக்கு ஹார்டாக இல்லை. டீயா என்னப்பா காலைல சாப்பிட்றேன்னு சொன்னீங்க? நான் காலையிலே கம்பங்கூழ் குடிச்சிட்டேன். அதனால் எனக்கு பசி இல்லை. அவங்க 2 பேரும் சுத்தமாக சாப்பிடல போல இருக்குது. காலைல 6 மணிலேருந்து அந்த CBR வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அதனால் இப்போ போகிற வழியில் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இல்லையா? என்னடா சீக்கிரம் வெளுத்துரும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வெளுத்துருமா? அதுக்கு இல்லைடா, சீட்டு சூடாக இருக்குமா, உட்காரும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முட்டையா? எங்கே? முட்டை போண்டாவா? வெறும் அவிச்ச முட்டை இருக்கா சொல்ல, சாப்பிட்றேன். எங்கே இருக்குது முட்டை போண்டா? சூடாக போடுறாங்களா? ஆல்ரெடி போட்டிருக்காங்களா? வேணாம்ப்பா, செட் ஆகாது எனக்கு. நம்ம வண்டி இருந்தாலும் இந்த CBR மேலே தாங்க கண்ணு. பேசாமல் இந்த வண்டியை நம்ம ஓட்டிகிட்டு போயிடலாமா? அந்த வண்டியை ஹாலித்தனன்ட்ட ஓட்ட விடுவோம். ஹாலித்தனை, இந்த பைக் தான் நீங்கள் ஓட்டினது இல்லைல்ல, இதை எடுத்துகிட்டு வாங்க, நான் CBR எடுத்துகிட்டு வரேன். அது நான் வரும்போது கூட ஓட்டிக்குவேன். வாங்க அப்படியே. நீங்கள் தனியாக ஓட்டிட்டு வாங்க, நானும் தாரிக்கும் CBRல வரோம். அப்போ தான் உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். ஆனால் சோலோ ஓட்டுறதுக்கு செம்ம ஃபன்னாக இருக்குப்பா. இல்லை நீங்கள் ஓட்டி பாருங்கண்ணே, வேறு சான்ஸ் கிடைக்காது. இன்றைக்கி உன்னை வச்சு நான் டாப் ஸ்பீட் செக் பண்ணுறேன்டா. வாடா இந்த வண்டியில். சரி நீ வா. இல்லை நீ அதுலேயே வா. ஏன்னா நான் சோலோவாக ட்ரை பண்ணுறேன். சோலோவாக நான் அதை ட்ரை பண்ணல, நீ அதில் வா. ஓ, சைடு ஸ்டாண்டு கட் ஆஃப்லாம் இல்லையாப்பா அதில்? இதில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதோட பவர் வந்து பாருங்கள். இப்போ நான் ஆக்சுவலி செகண்ட் கியரில் போகிறேன். செகண்ட் கியரில் பாருங்கள் இதோட பவரை. ஜாக்கெட்டு க்ளவுஸ் எதுவுமே போடாமல் வந்துட்டேன். ஒரு பிளானே இல்லாமல் வந்துட்டேன். செகண்ட் கியரில் செகண்ட் கியர்லேயே 78, தேர்டு கியரில் 106. இன்னும் 2 கியர் இருக்கு. சாரி, இன்னும் 3 கியர் இருக்கு. இன்னும் 3 கியர் இருக்கு. ஃபோர்த்து கியரில் 123. ஃபிஃப்த்து கியரில் 133, 134. போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரைடிங் ஜாக்கெட் போடாமல் ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட் லெவலு ரொம்ப கம்மியாக இருக்குது. ரைடிங் ஜாக்கெட்டு, க்ளவுஸ் இதெல்லாம் இல்லாமல் 133 போனதே பெரிய விஷயம். ஸோ இதோட பவரை காமிக்கிறதுக்காக தான் நான் டாப் ஸ்பீட் செக் பண்ணேன். ஆக்சுவலி இது 170 வரையும் போகும். நான் செக் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 144 வரையும் போயிருக்கேன் ஆல்ரெடி. அது ரைடிங் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு செக் பண்ணேன். எனக்கு விண்ட் கிளாஸ் எதுவுமே இல்லாமல் இருந்தது. அதேமாரி கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. இது வந்து கான்ஃபிடென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது இன்னும் டக் பண்ணி ஓட்டணுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம டிஷர்ட் வேறு போட்டிருக்கோம். வெளியிலேருந்து நம்ம வண்டியை பார்க்கும்போது சீரியஸாக வேறு லெவலில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. வண்டி நிப்பாட்டிட்டாங்க. என்னப்பா இங்கேயா ஸ்பேரு? ஓ, பெயிண்டா? பெயிண்டிங்கு தான் ஆகணுமா? எப்படி இருந்துச்சு வண்டி?
வண்டி நல்லா இருக்கு. ஆனால் இந்த வண்டியில் நம்ம நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. எப்படின்னா டாப் கியர்லலாம் இழுத்தா வண்டி போகல. டாப் கியரில் இழுத்தா வண்டி போகல. உங்கள் வண்டி நீங்கள் ஓட்டிட்டு இது ஓட்டினீங்கன்னா அப்புறம் இல்லை வண்டியிலே இதே ஃபால்ட் இருக்கும். நான் டக்குன்னு ஒரு ட்ரக்கு கார்காரன் 100ல் போகிறான், அவன் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா டப்புன்னு நீங்கள் ட்ராட்டில் கொடுத்தானா வண்டி போகாது. அது ஏன் வண்டி செய்யும். அப்போ நான் ஒரு கியரை டவுன் பண்ணி தான் இழுக்கணும். கியரை டவுன் பண்ணி தான் 5ஆவது கியரில் நல்லா பவர் தெரியும். 120 வரைக்குமே 5ஆவது கியரு ரிசல்ட் சூப்பராக இருக்குது. வந்து 6ஆவது கியரை போட்டு சும்மா ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் ஓட்டி காட்டு விட்டுட்டேன். 110 113 அசால்ட்டாக வருது. இன்னும் தெரியல. ஆனால் ஜாக்கெட் எல்லாம் ஓட்ட முடியாது. அதே தான். இப்போ நான் உங்கள் வண்டியில் ட்ரை பண்ணனேன் 140 போய் பார்ப்போம் அப்படின்னு. முடியல. அப்படியே என்னை தனியாக இழுத்துட்டு போயிடும் போல இருக்குது. வண்டி மட்டும் தனியாக போயிடும் போல இருக்குது. காற்று அப்படி அடிக்குது. ஒரு கான்ஃபிடென்ட் லெவலே இல்லை. அதனால தான் சரி ஓகே நம்ம இது செட் ஆகாது. அன்னைக்கு ஓட்டின ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இல்லை. அன்னைக்கு ரைடிங் ஜாக்கெட் போட்டிருந்தேன். ரிலாக்ஸாக போகுது வண்டி. வைப்ரேஷன்லாம் எதுவுமே 0. எனக்கு என் வண்டியை கம்பேர் பண்ணக்குள்ள 0 இல்லை. என் வண்டியிலாம் இப்போ அந்த ஸ்பீடு வந்துருக்குள்ள வைப்ரேஷன் தெரியும் எனக்கு கொஞ்சம் இது ஓட்டிட்டு அது ஓட்டும் போது கொஞ்சம் வைப்ரேஷன் தெரிஞ்சு. என் வண்டியில் வைப்ரேஷன் இருக்கும். இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் இல்லைண்ணே. மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது உங்கள் வண்டி வைப்ரேஷன் கிடையாது. என் தம்பி வண்டி இன்னும் நைஸாக இருக்கும். இல்லை ரிவ்யூ கேட்டுட்ருக்கேன்ப்பா. எப்படி இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கா? இந்த மாதிரி ஓட்டினா தான் வண்டி செட் ஆகும். 5-4 பிக்கப் ஏறும். டப்புக்கு 4ஆவது கியர்லாம் ஒரு 100 வந்தேன். அப்படியா? இல்லை நான் அந்த மாதிரி இழுத்து ஓட்டலாம். இப்போ ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து முடியலல்ல. நான் சொன்ன கலர் இன்னும் கொஞ்சம் மாறி வரும். பட் ஆனால் சாம்பிளுக்கு தான் கிடச்சிருக்கு. இதுவும் சேம். ஆமாம். இது கொஞ்சம் என் பைக்லேருந்து கலர் எடுத்து உன் பைக் அடிக்க போகிறேன். இல்லை என் பைக்கு நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன் கலர். இந்த கலர் அப்படிலாம் கிடையாது. நீ என் பைக்கை பார்த்தோன்னே நீ காப்பி அடிச்சிட்ட. எக்ஸ்பல்ஸ் நீ காப்பி அடிச்சிட்ட. நீ ஒரிஜினல் ரீசன் சொன்னால் எக்ஸ்பல்ஸில் ஹெட்லைட்டு கிட்டே இங்கே ஒரு பீஸ் ஒன்று வரும். அந்த பீஸ் தான் இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. சரி சீக்கிரம் வண்டியை ரெடி பண்ணு. இவரை பார்த்தோன்னே அது சென்சார் தலையில் மூளைக்கு நேரம். ஆமாம் மூளைக்கு கனெக்ட் பண்ணிட்டு. ஆமாம் தலையில் மாட்டினோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். பார்த்த வெள்ளை சட்டை இதெல்லாம் சொன்னேன். என்ன பெயிண்ட்டை இப்படி சாம்பிள் கொடுக்குறீங்க? எப்படி தான் சாம்பிள் கொஞ்ச நேரத்தில் அது வந்துட்டு டூப்ளிகேட்டாக இருக்கிறப்போ பிடிச்ச இது சின்ன துண்டு டீ மாதிரி. ஆனால் இங்கே 520 போட்டுருக்கு. இவங்களுக்கு வர்றது 200 தான் வருது. 200 வரும். 2 நம்பர் போட்டுருந்துச்சு நாங்கள். ஆமாம் இவன் பேசுகிறான்ல ஒரு நாள் ஜாமா இப்போ செய்ய வேண்டியது. இங்கே பாருங்க ஒரு 26 தான் போட்டிருக்கு. ஸ்டிக்கர் எங்கே இருக்குது? சரி அது இதெல்லாம் பேசி நாத்திர மண்டே தோட இந்த மாதிரி பல கஸ்டமர் வந்து டீல் பண்ணிட்டு இருக்கான். சரி இதே கொடுத்துருண்ணே. இப்போ பெயிண்ட்டு மட்டும் தானே வேறு எதாவது வாங்கணுமா? எல்லாம் இப்போ தேவையானது எல்லாம் இன்றைக்கே எல்லாம் முடிச்சிடுவோம் மேக்ஸிமம். இல்லைடா இப்போ இந்த பெயிண்ட்டு முடிச்சுட்டு வேறு இது இருக்கா? ஸ்பேர் எதாவது வாங்கணுமா? 4க்கு மட்டும் மாற்றிடுங்க. கோன் செட்டு மட்டும். தாரிக்கோட CBRக்கு பெயிண்ட்டு சூஸ் பண்ணியாச்சு. அது ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து ஹோண்டா ஷோரூம் போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோ வேலை இருக்குதுன்னு தெரியலையே. மணி இப்போவே 12:30 ஆகிடுச்சு. நான் 1 மணிக்கெலாம் வீட்டுக்கு போயிடலான்னு நினச்சேன். இவன் CBR ரெடி பண்ணுறதுக்கு பார்ட் 2 போட வச்சுருவான்னு நினைக்கிறேன். உன்னை பற்றி பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கேன். பெரம்பலூரில் ஹோண்டா சர்வீஸ் சென்டர் இங்கே தான் இருக்குதுன்னு இப்போ தான் தெரியும். வள்ளலார் ரொம்ப நெருக்கடியான இடத்துல தான் வந்து வச்சு பண்ணியிருக்காங்க. ட்ரோன் மாதிரி பிடிச்சி ரெடி பண்ணி இங்கே வந்து ஆகுது. அவங்களுக்கு என்ன வேலை முடியல. ஸோ நான் என்னோடய ஒர்க்கு ஒன்று இருக்குது, அதை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு இருக்கேன். சப்போஸ் லேட் ஆகிடுச்சுன்னா அவங்கள கிளம்ப சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நேராக அவங்க பட்டறைக்கு போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? 5 hours later. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:17 ஆகிடுச்சு. அவங்க வந்து ஆல்ரெடி முன்னாடி போயிட்டாங்க. இப்போ வந்து பட்டறையில் தான் இருப்பாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கேன். அநேகமாக CBR தான் ரெடி பண்ணிட்டுருப்பாங்க. என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல, போனால் தான் தெரியும். சொன்னேன்ல ஏதாவது வேலை பண்ணிகிட்ருப்பான். நான் பயங்கரமாக வேலை போயிட்டுருக்கு போல இருக்கு. வேலை பயங்கரமாக போயிட்டுருக்கு போல இருக்கு. இப்போ வந்து என்னென்ன ஒர்க் முடிச்சிருக்க?
இது ரெண்டும் தேய்க்கிறது மட்டும் தான் வேலை. ஏன் நான் ஹெல்மெட் போட்டுட்டு இருக்கிறதுனால அடையாளம் தெரியலையா ரெண்டுத்துக்கும்? ஆர்வத்தில் சுற்றுதா? சிபிஆர் வந்து இப்போ ரெடியாக வாதுங்க. எப்படியும் ஒரு 2 நாள் ஆகிடும். அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து ட்ரிப்பே வந்து கன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். சிபிஆர் ரெடி பண்ணதுக்கப்புறம் அவுட்லுக் எப்படி இருக்குது, அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏய், உன் வேலையை இங்கே காமிச்சேன்னு வச்சுக்க. என் பைக்கில் உச்சா போகலான்னு பார்க்குறியா நீ? நம்ம வி ஸ்ட்ரோம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்து லாங் போக போகிறோம். அது எங்கே, எத்தனை கிலோமீட்டர் கவர் பண்ண போகிறோம், இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகே, பாய்.